யோபு 10ஆம் அதிகாரம். என் உள்ளம் என் வாழ்வை அருவருக்கின்றது. என் ஆற்றாமையை தாராளமாய் கொட்டித் தீர்ப்பேன். உள்ளத்தில் கசப்பினை நான் உரைத்திடுவேன். நான் கடவுளிடம் சொல்வேன், என்னைக் கண்டனம் செய்யாதீர். என்மீது நீர் சாட்டும் குற்றத்தின் காரணம் என்னவென சாற்றுவீர்? என்னை ஒடுக்குவதும் உமது கையின் படைப்பை இகழ்வதும் உலுத்தர் சூழ்ச்சியில் உளம் மகிழ்வதும் உமக்கு அழகாமோ? ஊனக்கண்ணா உமக்கு உள்ளன. உண்மையில் மானிடப் பார்வையா உமது பார்வை? மானிட நாள்கள் போன்றவையோ உம் நாள்கள்? மனிதரின் வாழ்நாள் அணையவோ உம் ஆண்டுகள்? பின் ஏன் என் குற்றங்களை துருவிப் பார்க்கின்றீர்? ஏன் என் பாவங்களை கிளறுகின்றீர்? நான் குற்றமற்றவன் என நீர் அறிந்தாலும் உம் கையினின்று என்னை தப்புவிப்பவர் ஒருவரும் இல்லை. என்னை வனைந்து வடிவமைத்து உண்டாக்கின உம் கைகள் இருப்பினும் நீரே என்னை அழிக்கின்றீர். தயை கூர்ந்து நினைத்துப் பாரும். களிமண் போல என்னை வனைந்தீர். அந்த மண்ணுக்கே என்னை திரும்பச் செய்வீரோ? பால் போல் என்னை நீர் வார்க்கவில்லையா? தயிர் போல் என்னை நீர் உறைவிக்கவில்லையா? எலும்பும் தசைநாரும் கொண்டு என்னை பின்னினீர். தோலும் சதையும் கொண்டு என்னை உடுத்தினீர். வாழ்வையும் இரக்கத்தையும் எனக்கு வழங்கினீர். என் உயிர் மூச்சை உம் கரிசனை காத்தது. எனினும் இவற்றை உம் உள்ளத்தில் ஒளித்திருந்தீர். இதுவே உம் மனத்துள் இருந்ததென நான் அறிவேன். நான் பாவம் செய்தால் என்னை கவனிக்கிறீர். என் குற்றத்தை எனக்கு சுட்டிக்காட்டாது விடமாட்டீர். நான் குற்றம் புரிந்தால் அதை என் மீது சுமத்தாது விடீர். நான் தீங்கு செய்தால் ஐயோ ஒழிந்தேன். நான் நேர்மையாக இருந்தாலும் தலை தூக்க முடியவில்லை. ஏனெனில் வெட்கம் நிறைந்தாலும் வேதனையில் உள்ளேன். தலை நிமிர்ந்தால் அரிமா போல் என்னை வேட்டையாடுவீர். உம் வியத்தகு செயல்களை எனக்கெதிராய் காட்டுவீர். எனக்கெதிராய் சான்றுகளை புதுப்பிக்கிறீர். என் மீது உமது சீற்றத்தை பெருக்குகிறீர். எனக்கெதிராய் போராட்டத்தை புதிதாக எழுப்புகிறீர். கருப்பையிலிருந்து என்னை ஏன் வெளிக்கொணர்ந்தீர்? கண் ஏதும் என்னை காணும் முன்பே நான் இறந்திருக்கலாகாதா? உருவாகாதவன் போலவே இருந்திருக்க கூடாதா? கருவறையில் இருந்தே கல்லறைக்கு போயிருப்பேனே. என்னுடைய நாட்கள் சில மட்டுமே. என்னிடமிருந்து எட்டி நிற்பீரானால் மணித்துளி நேரமாவது மகிழ்ந்திருப்பேன். பின்னர் இருளும் இறப்பின் நிழலும் சூழ்ந்த திரும்ப இயலாத நாட்டிற்கு போவேன். அது காரிருளும் சாவின் நிழலும் சூழ்ந்த இருண்ட நாடு. அங்கு ஒழுங்கில்லை, ஒளியும் இருள் போல் இருக்கும்.